பிரைஸ் தி லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தூய ஆவியின் துணையால் எதனை செய்ய முடியும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் ஆற்றல் மிகு தலைமைத்துவமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த தலைமைத்துவ ஆற்றல் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு 30 வயது யூத இளைஞரால் இப்படியெல்லாம் சிந்திக்க முடிந்தது, திட்டமிட முடிந்தது, திட்டமிட்டவற்றை செயல்படுத்த முடிந்தது என எண்ண தோன்றுகிறது. இயேசு கிறிஸ்து யோவானிடம் திருமுழுக்கு பெற்றபோது கடவுளின் ஆவி புறா இறங்குவது போல் தம் மீது வருவதை அவர் கண்டார். இது மத்தேயு அதிகாரம் 3:16 குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் முழுக்கு முனிவர் யோவான் கைது செய்யப்பட்டதை கேள்வியுற்று கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். இது மத்தேயு 4 அதிகாரம் 12 குறிப்பிடப்பட்டுள்ளது. எசையா தீர்க்கதரிசி முன்னுரைத்த விஷயங்கள் நிறைவேறும் விதமாக யூத மக்களே புற இனத்தவர் வாழும் கலிலேயா என முத்திரை குத்தப்பட்டதும் ஏழ்மையும் அறியாமையும் மிகுந்திருந்தது. சுரண்டலுக்கும் அரசு வன்முறைக்கும் ஆளாக்கப்பட்டிருந்த கலிலேய பகுதிகளை திருப்பணியில் முன்னுரிமை அளித்து தம் பணிகளை தொடங்கினார். இப்படிப்பட்ட மக்களுக்கு முதலில் என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை அவருக்கு இருந்தது. அவர்களுக்கு நம்பிக்கை அளித்தல், பார்வை தெளிவு அளித்தல், துணிவடைய செய்தல், களமிறங்கி செயல்பட வைத்தல் என்று பணியை செய்தார். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று மத்தேயு 4 அதிகாரம் 17 குறிப்பிடப்பட்டுள்ளது. என்று வந்து கொண்டிருக்கும் கடவுளின் அரசு பற்றி நம்பிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தினார். அவர்களின் அறியாமை நீங்கும் வகையில் அவர்களுக்கு கல்வி அறிவு புகட்டினார். காலங்காலமாய் திணிக்கப்பட்டு வந்த தவறான கருத்துக்களை விலக்கி புரட்சிகரமான புதிய சிந்தனைகளை மக்கள் மனதில் விதைத்தார். அதற்கு அவரது மலைப்பொழிவே சிறந்த எடுத்துக்காட்டாகும். அவர் கற்பித்தலில் பெண் விடுதலை சிந்தனைகளில் மையமாக இடம்பெற்றிருந்தன. அதுவும் அதை தமது பணியின் துவக்கத்திலேயே செய்தார் என்பது சிறப்பு. விபச்சாரம் என்றால் பெண்கள்தான் குற்றவாளிகளாக்கப்படுகின்றனர், அவமானத்தையும் தண்டனையையும் அனுபவிக்கின்றனர். இயேசு தமது மலைப்பொழிவில் விபச்சாரம் செய்யாதே என குறிப்பிட்டிருப்பதை கேள்விப்பட்டார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று மத்தேயு 27:28 குறிப்பிடப்பட்டுள்ளது என்று விபச்சாரத்தில் ஆண்களின் பங்கை குறிப்பிட்டு விமர்சித்தார். அவ்வாறே மனவிலக்கு என்பது ஆண்களின் ஏகபோக உரிமையாக இருந்ததை விமர்சித்து மனவாழ்வில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்தார். ஆண்களின் விருப்பப்படியெல்லாம் பெண்களை நடத்தக்கூடாது என்று கண்டித்தார். பெண்கள் நலன், பெண்கள் விடுதலை, ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநாட்டுதல் இயேசுவின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகளில் நிலைத்திருந்த தன்மை உடையதாய் இருந்தது. இயேசுவின் காலத்தில் மக்கள் சமய அதிகாரங்கள் மற்றும் அரசு அதிகாரங்கள் இவற்றிற்கு அஞ்சி இருந்தனர். அவர்கள் கட்டளையை கீழ்ப்படிந்து நடந்தார்கள். இயேசு கிறிஸ்துவிற்கு தவறான அதிகாரங்களை எதிர்க்கவும் அவற்றிற்கு தங்களின் கீழ்ப்படியாமையை தெரிவிக்கவும் மீறுதலை வெளிப்படுத்தவும் அவர்களுக்கு பயிற்றுவித்தார். குறிப்பாக தூய்மை, தீட்டு கொள்கை ஏழை பெண்களையும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. அதை மீறுவதற்கு பயிற்சி அளித்தார். மீறுபவர்களின் சார்பில் நின்று பேசினார். இப்படி தவறான அதிகாரங்களை மாற்ற வேண்டும் என்றால் தனி நபரின் செயல்பாடுகள் பெரும் பயனை விளைவிக்காது என்று மக்களை அமைப்பாக்கினார். இறையரசு இயக்கத்தை ஏற்படுத்தி அதில் மக்களை பெருவாரியாக சேர உற்சாகப்படுத்தினார். இவ்வேளையை முறையாக செய்ய சீடர்கள் அமைப்பை ஏற்படுத்தி அவர்களை எல்லா கிராமங்களுக்கும் அனுப்பினார். இதன் மூலமாகவே கலிலேயா உலகம் முழுவதிலும் மக்கள் விழிப்புணர்வு அடைந்தனர். இயேசுவின் பேச்சை கேட்க ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடினர். இதனால் சமய அரசியல் அதிகாரம் நெருக்கடிக்கு ஆளாகின.
இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய திட்டம் தீட்டினர். இயேசுவும் தமக்கு நடக்க உள்ள கொடூர மரணத்தை குறித்து விழிப்புடையவரானார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு தன்னையே தயார்படுத்திக் கொண்டார். இவை அனைத்திற்கும் தூய ஆவியின் துணை கொண்டே அத்தனையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறப்பாக செய்து முடித்தார். இந்த மனித வாழ்வுல இருக்கக்கூடிய சுகதுக்கங்களை நாம் எதிர்கொள்வதற்கும் இயேசு கிறிஸ்துவின் தூய ஆவியானவரின் துணை நம்மிடம் இருக்கிறது. எனவே அவற்றை நாம் துணையாக கொண்டு நாம் சோதனைக்கு உட்படக்கூடிய நேரங்கள்ல சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயம் அத்தனை சோதனைகளையும் சாதனையாக மாற்றி தூய ஆவியானவரின் அருளை பெற்று வாழ்வை மகிழ்ச்சியும் சுபிட்சம் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் வழிமுறைகளையும் போதனையையும் நாம் பின்பற்றினாலே போதும், மிக பெரிய அளவில் நம்மளுடைய வாழ்வை செழிப்படைய செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை.